friends, welcome to Queen of Foods. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி ஒரு சளிக்கான ஒரு மருந்து செய்ய போறோம். அது கொஞ்சம் இனிப்பா கொஞ்சம் காரமா இருக்கும். அதுக்கு தேவையான ingredients பார்த்தலாம். 15 மிளகு, நல்லா வறுத்துக்கணும். இப்போ ஒரே ஒரு பட்டையை ரெண்டா உடைச்சு சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். இப்போ 7 கிராம்பு போட்டுக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். ஒரே ஒரு ஏலக்காய் நல்லா வறுத்துக்கலாம். இதை வறுத்து மிக்சியில் பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்காச்சு. இப்போ நம்ம வெல்லத்தை நம்ம பாகு காய்ச்சலாம். வெல்லம் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கணும். இப்போ நம்ம இதை பாகு காய்ச்சலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு துண்டு இஞ்சி திருவி வச்சிருக்கோம். இதை அந்த வெள்ளை பாகோட நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பவுட்ரு பண்ணி வச்சிருந்த அந்த பவுடரை 1 டேபிள் ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மருந்து இப்போது ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் உருண்டை பிடிச்சி கமர் கட் மாதிரி ஒரு பாக்ஸில் கூட போட்டு 5 நாள் இல்லை 10 நாள் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். இதை நீங்கள் தொடர்ந்து 5 நாள் சாப்பிடணும். ஒரு நாள் சாப்பிட்டீங்கன்னா இருமல் சரியாகாது. 5 நாள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா இருமல் சீக்கிரமாக சரியாயிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா சுருண்டு நல்லா திக்காகிடுச்சு. இதை நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. இப்போ இருக்க சிச்சுவேஷனுக்கு நிறைய பேருக்கு சளி இருமல் எல்லா இதுவும் இருக்குது. அதனால் நீங்கள் இதை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.